இப்போ நீங்கள் பார்க்குறது படூர் ஏரியாவில் இருக்க நம்ம சைட்டில் நடக்கிற ஆர்எம்சி ரூஃபிங் ஒர்க். இங்கே பார்த்தீங்கன்னா கான்க்ரீட் பூம் பம்ப் ட்ரக் வந்திருக்கு. யூஸ்வலாக இந்த மெத்தடை ஒரு பெரிய சைட் ஏரியாவில் கமர்ஷியல் ஸ்பேஸுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் பேக் டு பேக் ரெயின் இருக்குன்றனால. ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே ரூஃபிங் ஒர்க் பண்ணும்போது ரெயின் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம சைட்லேயே கான்க்ரீட் மிக்ஸ் பண்ணும்போது என்ன கிரேடில் கான்க்ரீட் இருக்குது, எந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணணும்னு செக் பண்ண முடியும். ஆனால் இந்த ஆர்எம்சி மெத்தடுக்கு போகும்போது ரெடிமேடாக அது வரனால நம்மளால் வழக்கமாக பண்ணுற ஸ்லம்ப் டெஸ்ட் அண்ட் கியூப் டெஸ்ட் இன்னும் மேண்டேட்ரியாக பண்ணணும். இங்கே இந்த ஒர்க்கை முடித்ததும் ரூஃபிங் கான்க்ரீட் ஆரம்பிக்கும். பட் அதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக்கல் லைன்ஸை ப்ராப்பராக சீல் பண்ணணும். அண்ட் வீட்டில் எங்கெல்லாம் ஹூக் போடுறோமோ அதையும் ப்ராப்பராக சீல் பண்ணுறது முக்கியம். அண்ட் தென் எங்கே கான்க்ரீட் போடணுமோ அந்த இடத்துல இந்த பைப்பை ப்ளேஸ் பண்ணிவிட்டு கான்க்ரீட்டை போர் பண்ணி பம்ப் பண்ணணும். இந்த ப்ரொசீஜர்னால டைம் நமக்கு சேவ் ஆகும். யூஸ்வலாக 1 டே ஃபுல்லாக ரூஃபிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணுற இடத்துல 2 to 3 ஹவர்ஸில் கம்ப்ளீட் பண்ணிடலாம்.